படத்தோட கதை என்னென்னா 1984 போபால் விசாவை கசிவு வந்தது. அந்த டயத்தில் வந்து பல மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அந்த ரயில்வே ஸ்டேஷனில் காத்திருந்த பயணிகளும் பாதிக்கப்படுறாங்க. அந்த மக்களை வந்து பாதுகாப்பாக வந்து வெளி ஊருக்கு பாதிப்புலேருந்து அகப்படாமல் இருக்க காப்பாற்றுறதுக்காக ரயில்வே அதிகாரியான கேகே மேனன் அவர் கூட சில பேரை கொண்டுட்டு காப்பாற்றுறதுக்காக போராடுறாரு. அவர் அவங்கள எப்படி சேஃபாக வெளியேற்றினார், அந்த கேஸ் பாதிப்புலேருந்து அவங்கள வெளியேற்றினாரா இல்லையா, அவங்களாம் பாதிக்கப்பட்டாங்களா, அப்புறம் என்னாச்சுன்னு பரபரப்பான யூகிக்க முடியாத சஸ்பென்ஸோட முடியறது தான் பேரண்ட்ஸான கதை. இது உண்மை சம்பவ அடிப்படையில் டாக்குமெண்ட்ரியாக இருந்தாலும் எந்த இடத்துலையும் போர் அடிக்காமல் இருக்குது. கேகே மேனன், மாதவன், அப்புறம் தேவியந்து, பாபின் கான் எல்லாமே கரெக்டாக சிறப்பாக பண்ணியிருக்காங்க. கேமரா, அப்புறம் அந்த ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டு, அப்புறம் பிஜிஎம் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. ஹாலிவுட் லெவலில் பண்ணியிருக்காங்க. இந்த சீரீஸில் வந்து மைனஸ்னு பார்த்தா பெருசாக ஒன்றும் இல்லை. ஒரு அரை மணி நேரம் ட்ரிம் பண்ணிக்கலாம். மொத்தமே 4 எபிசோடு தான், 4 மணி நேரத்தில் முடிக்கலாம். கிறிஸ் பண்ணது வேறு லெவல். ஹைலி ரெக்கமெண்டட் வெப் சீரிஸ் நம்ம சைட்லேருந்து பார்த்துட்டு கருத்துக்கள் பண்ணிட்டு திருப்பதி. நன்றி, வணக்கம்.